ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சளி, இருமல், காய்ச்சலை போக்கக்கூடிய தூதுவளை ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல இலைகளை பறித்து அதில் இருக்கக்கூடிய முட்களை நீக்கிக்கணும். அதுக்கப்புறமா ஒரு வாணலியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் மல்லி சேர்த்திக்கோங்க. அது லைட்டாக வதக்கி விட்டுட்டு 5 சின்ன வெங்காயம், 6 பல் பூண்டு, 2 காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கோங்க. இதெல்லாம் நல்லா பச்சை வாசனை போக வதங்கினதுக்கப்புறமா 10-15 தூதுவளை இலையை நம்ம சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கினதுக்கப்புறமா ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வாணலியில் மறுபடியும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு போட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அரைச்சி வச்சதை சேர்த்து 400 ml தண்ணி சேர்த்திக்கோங்க. இப்போது இந்த கன்சிஸ்டன்சி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நம்ம சூப்பாகவும் குடிச்சிக்கலாம், சாதத்தில் ரசமாகவும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரே கொதி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து சுட சுட சர்வ் பண்ணலாம். இந்த மாதிரி ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம மிதுன் டிப்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.